வெல்கம் டு தர்ஷ்மாம் லைஃப் சேனல். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு ரொம்பவே சூப்பராக வெயிட் போடக்கூடிய உணவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த உணவு 7 மாதத்துலேருந்து எல்லா வயது குழந்தைக்குமே காலை உணவாக இது போல் செஞ்சு கொடுங்க. நல்லா வெயிட் இன்க்ரீஸ் ஆவாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு நல்ல இரும்பு சத்துமே நல்லா அதிகமாகும். அதுவும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு ரத்த சோகை போன்ற நோயெல்லாம் வராமல் தடுக்கலாம். இது போல் குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான உணவு செஞ்சு கொடுங்க. அந்த ரெசிபி எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு, தூரம் பருப்பு இது ரெண்டுமே கலந்து எடுத்திருக்கேன். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சிகப்பு அவல் தான் எடுத்திருக்கேன். இந்த சிகப்பு அவல்ல தான் அவ்வளோ சத்து இருந்து குழந்தைங்களுக்கு இருக்கு. இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கிற போறேன். இப்போ ஒரு வானலை ஹீட் பண்ணிட்டு இது கூடவே கொஞ்சமா சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமா ஜீரகமும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். இது கூடவே கொஞ்சமா வெங்காயமும் சேர்த்துட்டு ஒரு 3 பல் பூண்டு இது போல கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமா கருவேப்பிலையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதை நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நான் என்ன சேர்த்துக்க போறேன் அப்படின்னா, கொஞ்சமா தக்காளியும் சேர்த்துக்கலாம். ஒரு பாதி தக்காளி சேர்த்துக்கோங்க இது போல கட் பண்ணி. இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து இது போல கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதையுமே நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு குழந்தைங்களுக்கு நல்லாவே வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். குழந்தைங்களுக்கு வாரத்துல 1 நாள் அல்லது 2 நாள் இது போல காலை உணவா செஞ்சு கொடுத்து பாருங்க. நல்லாவே அவங்களோட உடல் எடை அதிகரிக்கும். இப்போ இது கூடவே கொஞ்சமா மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமா உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு ரொம்ப கம்மியான அளவே குழந்தைகளுக்கு சேர்த்து கொடுத்து பழக்குங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா 1லேருந்து 2 நிமிஷம் நல்லா இது போல வதக்கிக்கோங்க. இப்போ இது இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் நம்ம 10 நிமிஷம் ஊற வச்ச அவல், அதுக்கப்புறம் பருப்பு இது ரெண்டையும் கூட சேர்த்துக்கலாம். பருப்பு, உருளைக்கிழங்கு எல்லாமே குழந்தைங்களுக்கு நல்லா வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ இதை நல்லா குலைவா வேகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா நான் தண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ இதை நல்லா குலைவா குழந்தைங்களுக்கு ஊற்றப்பதான் வர வரைக்கும் வேக வச்சுக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நான் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன், நல்லா குலைவா. இப்போ இதை நல்லா மசிச்சு எடுத்துக்க போறேன். இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம். நான் என்னோட குழந்தைக்கு இது போல் மத்து வச்சு நல்லா மசிச்சு தான் என்னோட குழந்தைக்கு ஊட்டி விடுவேன். இது போல் நல்லா மசிச்சு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு அழகாக காலை உணவாக இது போல் செஞ்சு கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன பதத்தில் கொடுத்து பழக்கிருக்கீங்களோ அந்த பதத்தில் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. 7 மாதத்திலிருந்து எல்லா வயது குழந்தைக்குமே காலை உணவா இது போல ரொம்பவே ஹெல்த்தியா செஞ்சு கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிட்டு நல்லா கொழு கொழுன்னு வெயிட் போடுவாங்க. இந்த ரெசிபி கட்டாயம் உங்களுக்கும் உங்க குழந்தைக்கும் பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்க குழந்தைங்க இந்த உணவை விரும்பி சாப்பிட்டாங்களா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. தேங்க்யூ.